ස්වර්ගීය පියාණනි என்று உமது பாதப்படியில் வந்திருக்கிறோம் அப்பா. අද ඔබ වහන්සේගේ පාමුලට පැමිණ සිටිනවා. கல்வாரி தியானத்தை தியானிக்க தந்த அந்த கிருபைக்காய் மக்கள் நன்றி செலுத்துகிறோம் ඒ அப்பா. කල්වාරි පරිත්‍යාගය මෙලේ කරන්න දුන්නා වූ මේ කරුණාවට ස්තුතියි. இன்றைய அற்புதமான இந்த ஆச்சரியமான இந்த நாளுக்காய் மக்கள் நன்றி செலுத்துகிறோம் මේ அப்பா. ආශ්චර්යමත් මේ දවස නිසා ඔබ වහන්සේට ස්තුතියි. உங்கள் ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்த கரங்களில் ஒப்படைக்கிறேன். අපි එක එකනා ඔබ වහන්සේගේ සුද්ධ උදෑතට බාර කරනවා. தொடப்பட உதவி செய்யும். ඔබ වහන්සේ අපේ අත ගසන්න. உமது திவ்ய சுவாசத்தை பங்குள்ளவராக்கியதற்காக எமக்கு கோடான கோடி நன்றி. ඔබ වහන්සේගේ දිව්‍ය ස්වභාවයට පංගුකාරයන් වෙන්නට ඔබ වහන්සේ දුනා කරුණාවට ස්තුතියි. உமது தெய்வீக பிரியம் ஒவ்வொருவருக்கும் பெறுவோராக. ඔබ වහන්සේගේ දේව ප්‍රේමය එක එකනා තුළ තියෙන්න ඕනේ. உம்முடைய கரங்களில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்படைக்கிறோம். ඔබ වහන්සේ දැන් අපි එක එකනා බාර කරනවා. வழிகாட்டி நீரே வழி நடத்தும். අපිට මඟ පෙන්නලා ඔබ වහන්සේ මඟ පෙන්නන්න. உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ඔබ වහන්සේගේ නාමය අපි මහිමයටපත් කරනවා. எல்லாம் வல்ல இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறேன் பிதாவே. ஆமென். සියලු දේ යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ඉල්ලා සිටිනවා පියාණනි. Praise the Lord. Praise the Lord. අද මහා සිකුරාදා දවසේ අපි අත්‍තරම සිහිපත් කරන්නේ දෙවියන් වහන්සේ. Jesus අපි වෙනුවෙන් කරේ මොනවද කියන එක. இன்னைக்கு பெரிய வெள்ளிக்கிழமைன்னு நாங்க உண்மையாவே தியானிக்கிறது இயேசு கிறிஸ்து எங்களுக்காக என்ன செஞ்சாரு. අත්‍තරම යේසුස් වහන්සේ කිසිම වචනයක් නිර්පරාදී පාවිච්චි කරපු නැති කෙනෙක්. உண்மையாகவே இயேசு கிறிஸ்து எந்த வார்த்தையும் சும்மா யூஸ் பண்ணல. ඉතින් දෙවියන් වහන්සේ පුරුෂය මත ඉඳලා කිව්වා වූ වචන අපි මෙනෙහි කරන්න යන්නේ. இயேசு கிறிஸ்து சிலுவையில இருந்து சொன்ன அந்த வார்த்தையை தான் நாங்க தியானிக்க போறோம். අපි යේසුස් වහන්සේ කිව්වා වූ වචනයට යන්න කලින් අපි බයිබලයේ යෙසායා 59 දෙවෙනි පදය බලමු. இந்த வார்த்தைக்கு ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு போக முன்பதாக ஏசாயா 59:4 2வது வசனம் பார்ப்போம். නමුත් නුඹලාගේ අපරාධම නුඹලා සහ දෙවියන් වහන්සේ අතරේ වෙන්වීමක් කළේය. උන්වහන්සේ නොවසන ලෙස නුඹලාගේ පාපද උන්වහන්සේගේ මුහුණ නුඹලාගෙන් සැඟෙව්වේ. உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கு உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிப்படாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. අතරම මේ මෙතනදී යெசாயா කතා කරන්නේ පාප සහිත පුද්ගලයෙක් ගැන. உண்மையாகவே ஏசாயா இந்த இடத்துல கதைக்கிறது வந்து ஒரு பாவம் செஞ்ச ஒரு மனுஷனை பார்த்து. පාප සහිත පුද්ගලෙක්ට වෙන්නේ මොකද්ද කියන එක. ஒரு பாவியான ஒரு மனுஷனுக்கு என்ன நடக்கும்ன்றதை தான் அவர் இந்த நேரத்துல கதைக்கிறார். පාපය දෙවියන් වහන්සේ කැමති නැති දෙයක්. பாவம் செய்யறது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு விஷயம். ඒ දෙවියන් වහන්සේ කැමති නැති දෙය කරන්නව පුද්ගලයා දෙවියන් වහන්සේ අත්හරිනු ලබනවා. ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல ஒரு மனுஷன் செய்வானா இருந்தா அவனை ஆண்டவர் கைவிடுவாரு. උන්වහන්සේගේ මුහුණ දකින්න පාපය සහිතව අපිට බෑ. அவருடைய முகத்தை நாங்க உண்மையா பார்க்கறோம்னா எங்களுடைய பாவத்தோட நாங்க பார்க்க முடியாது. ඒ වගේම අපි කියමු රෝම 6:23. அதே போல ரோமர் 6:23 நாங்க வாசிப்போம். ඒකේ තියෙනවා මක් නිසාද පාපයේ කුලින මරණය. அதுல சொல்லிருக்கு பாவத்தின் சம்பளம் மரணம்னு. එතකොට අපි හැමෝම දන්නවා පාපයට කුලිය මරණය. அதனால எங்க எல்லாருக்குமே தெரியும் பாவம் செஞ்சா அந்த ஆளுக்கு கிடைக்கிற சம்பளம் வந்து மரணம். යේසුස් වහන්සේ කුරුසපත් වුණා අපි වෙනුවෙන් කියලා තමයි අපි දන්නේ. ஆனாலும் எங்களுக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிச்சது வந்து எங்களுக்காகன்னு. ඒ මොකද මොකද්ද උනේ කියන එක අපි දන්නවද? அந்த நிமிஷத்துல என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியுமா? යේසුස් වහන්සේ අපි බලමු සුද්ධ මතෙව් 27:46. மத்தேயு 27:46 பாப்போம். 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். ඒකේ තියෙනවා එලි එලි ලාමා සබක්තානි. ඒකේ තේරුම මාගේ දෙවියනි උපමා අත්හැරිය මක් නිසාද? அந்த ஏலி ஏலி லாமா சபக்தானி அந்த வார்த்தையோட மீனிங் வந்து என் ஆண்டவரே ஏன் என்ன கைவிட்டீங்கன்னு. දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේ අත්හැරනු ලබනවා.
තමයි இது. අපි කලින් කියව යසාය එකේ කියලා තියෙනවා පාපය සහිත පුද්ගලයෙක්ව දෙවියන් වහන්සේ අතහරිනවා කියලා. ஏசாயா புத்தகத்தில் நாங்க வாசிச்ச ஒரு பாவம் செய்யற மனுஷனை ஆண்டவர் கைவிடுவாருன்னு. යේසුස් වහන්සේ පාපයක් කරලා තියෙනවා. ஆனா அப்படின்னா இயேசு கிறிஸ்து பாவம் செஞ்சிருக்கிறாரா? යේසුස් වහන්සේ කිසිම පාපයක් කරපු නැති පුද්ගලයෙක්. இயேசு கிறிஸ்து எந்த பாவமே அவர் செய்யாத ஒரு மனுஷன். යේසුස් වහන්සේ කියන්නේ කවුද? இயேசு கிறிஸ்துனா யாரு? යේසුස් වහන්සේ කියන්නේ පියාණන් වහන්සේ එව්ව පියාණන් වහන්සේගේ එකම පුත්‍රයා. இயேசு கிறிஸ்து சொல்றது பிதாவானுடைய ஒரே பேரான குமாரன் பிதாவானவர் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டவரார். නිර්දෝෂී මිනිසෙක්. எந்த பாவமும் செய்யாத குற்றமற்ற ஒரு மனுஷன். පියාණන් වහන්සේ අත්හරිනු ලබන්නේ කිසිම අවශ්‍යතාවයක් නැති පුද්ගලයෙක්. பிதாவானவர் கைவிடப்படுறதுக்கு எந்த விதத்திலயும் காரணம் இல்லாத ஒரு மனுஷன் அவர். සුවිශුද්ධ පුද්ගලයෙක්. அவர் உண்மையாவே பரிசுத்தமான ஒரு மனுஷன். එහෙම යේසුස් වහන්සේව පියාණන් වහන්සේ අතහැරියේ ඇයි? ஏன் அப்படி பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை கைவிட்டவர்? යසාය 53:4-5 බලමු අපි. ஏசாயா 53:4-5 பார்ப்போம். සැබවින්ම උන්වහන්සේ උසුලාගත්තේ අපේ දුක්ඛය, දරාගත්තේ අපේ ශෝකය. එසේ වී නමුත් උන්වහන්සේ දඬුවම දෙවියන් වහන්සේගෙන් පහරද පීඩාවද ලැබූ කෙනෙක්යි අපි සිතුවමු. නමුත් උන්වහන්සේ තුවාල ලැබුවේ අපේ අපරාධ නිසාය. පොඩි කරුණු ලැබුවේ අපේ අයුතුකම් නිසාය. අපට සමාදානය ගෙන දෙන දඬුවම උන්වහන්සේ පිටට පැමිණුණේය. උන්වහන්සේගේ පහර වලින් අපට සුවය ලැබී තිබේ. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமும் அவர் தேவனால் அடிக்கப்பட்டு அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டார் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமம் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆமென். යසාය පොත අපිට දකින්න පුළුවන් පරණ කිවිසුමේ. ஏசாயா புத்தகம் எங்களுக்கு பழைய ஏற்பாட்டுல நாம பார்க்கலாம். යේසුස් වහන්සේ අපි වෙනුවෙන් ඇවිල්ලා මේ පාපය දරා ගන්නවා කියන එක දෙවියන් වහන්සේගේ ප්ලෑන් එකක්. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து எங்கட பாவங்களை ஏற்றுக்கொள்றது வந்து பிதாவானுடைய ஒரு திட்டமா இருக்கு. උන්වහන්සේගේ සැලැස්ම උන්වහන්සේ අපිට කලින් කියලා තියෙනවා. ஆண்டவருடைய திட்டம் வந்து அவர் ஆல்ரெடி எங்களுக்கு சொல்லிட்டாரு. මේක අපිට පැහැදිලිව දකින්න පුළුවන් සැබවින්ම උන්වහන්සේ උසුලාගත්තේ අපේ දුකිය, දරාගත්තේ අපේ ශෝකය. இந்த வார்த்தையில சொல்லிருக்கிறதுபடி உண்மையாகவே அவர் ஏற்றுக்கொண்டது எங்களுடைய பாவத்தை எங்களுடைய துக்கத்தை தான் அவர் சுமந்து கொண்டவர். උන්වහන්සේ තුවාල ලැබුවේ අපේ අපරාධ නිසායි, පොඩි කරුණු ලැබුවේ අපේ අයුතුකම් නිසායි. அவர் உண்மையா காயப்பட்டது நாங்க செஞ்ச பாவங்களாங்க. நாங்க செய்த எங்களுடைய பாவங்கள் நிமித்தம் தான் அவர் கஷ்டப்பட்டது. යේසුස් වහන්සේ අපේ පාපය දරාගත්ත මොහොතේ තමයි පියාණන් වහන්සේ අතහැරියේ. அப்படி இயேசு கிறிஸ்து வந்து எங்களுடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்ட அந்த நேரத்துல தான் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை கைவிட்டது. අපි ගලාති 3:13 බලමු. கலாத்தியர் 3:13 பார்ப்போம். ගසක එල්ලන සියල්ලෝ ශාපලද්දෝ යයි ලියා තිබෙන ලෙස ක්‍රිස්තුස් වහන්සේ අප උදෙසා ශාපයක් වී ව්‍යවස්ථාවේ ශාපයෙන් අප මුදාගත්සේක. மரத்திலே தூக்கப்பட்டவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருந்தபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ක්‍රිස්තුස් වහන්සේ අප උදෙසා ශාපයක් වී ව්‍යවස්ථාවේ ශාපයෙන් අප මුදාගත්සේක. அந்த இடத்துல சொல்லி இருக்குது கிறிஸ்துஸ் வந்து கிறிஸ்துவானவர் எங்களுக்காக மரத்துல தொங்கப்பட்டு ஒரு சாபமானாருன்னு. යේසුස් වහන්සේ අපේ ශාපය තමයි දරාගත්තේ. அதனால இயேசு கிறிஸ்து வந்து எங்கட சாபத்தை தான் அவர் ஏற்றுக்கொண்டார். අපි නිසා තමයි උන්වහන්සේ ශාපයක් වුණේ. எங்களால தான் அவர் ஒரு சாபமாக்கப்பட்டாரு. අපි කොච්චරනම් දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේට අපි ස්තුති කරන්න ඕනද? අපි වෙනුවෙන් උන්වහන්සේ දරාගත්ත දේට. அப்படினா நாங்க எவ்வளவு நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். இயேசு எங்களுக்காக இவ்வளவு சுமந்து கொண்டிருந்தார். උන්වහන්සේ අපේ ශාපය අරගෙන අපිට මොනවද දුන්නේ? எங்கட சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் எங்களுக்கு என்னத்தை கொடுத்தாரு? අපි බලමු 2 කොරින්ති 5:21. 2 கொரிந்தியர் 5:21 பாப்போம். நாம் அவர் 21 நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாயிருக்கும்படி பாவம் அறியாத அவரை நமக்காய் பாவமாக்கினார். අප උන්වහන්සේ තුළ දෙවියන් වහන්සේගේ ධර්මිෂ්ඨකම වන පිණිස පාපය නොදත්තා වූ උන්වහන්සේ අප වෙනුවට පාපය වෙන්නට සැලසුසේක. ඒ කියන්නේ දෙවියන් වහන්සේ අපිට ධර්මිෂ්ඨකම දෙන්න උන්වහන්සේ අපෙන් පාපය ගත්තා. அதுல என்ன சொல்லிருக்கனா இயேசு வந்து எங்களை நீதிமான்களாக்க அவர் தன்னை மேல பாவத்தை சுமந்து
උදාහරණයක් ඇටියට මම කෙනෙක්ට ණයයි. ஒரு எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ஆளுக்கு கடன். ඒ මගේ ණය තව පුද්ගලයෙක් ගෙවනවා. எந்த கடனை இன்னொரு ஆள் செலுத்துறாரு. මම ණයද? அப்படின்னா நான் கடனா? නෑ. මොකද මං වෙනුවෙන් තව කෙනෙක්ගේ ණය ගෙවලා තියෙන නිසා. இல்ல ஏன்னா எனக்காக இன்னொரு ஆள் அந்த கடனை செலுத்திட்டாரு. යේසුස් වහන්සේ අපි හැමෝගෙම පාප උන්වහන්සේගේ පිටට දරාගත්තේ. அப்படி அது மாதிரி இயேசு கிறிஸ்து வந்து எங்க எல்லாரோட பாவத்தையும் அவர் மேல அவர் சுமந்து கொண்டார், ஏற்றுக்கொண்டார். ඒ පාප දරාගත්ත මොහොතේ තමයි ඒ දෙවියන් වහන්සේ, පියාණන් වහන්සේ, පුත්‍රයන් වහන්සේ වතෑරේ. அப்படி அந்த பாவத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நேரத்துல தான் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை கைவிட்டது. කොච්චරනම් දුකක් තියෙන ඇද්ද යේසුස් වහන්සේට ඒ මොහොතේ. அப்படி செய்யற நேரம் இயேசு கிறிஸ்துக்கு எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். අපිට අපේ පාපය කොච්චරද කියලා අපි දන්නේ නැහැ. எங்களுக்கு தெரியாது, நாங்க எங்களோட பாவத்தின் அளவு எவ்வளவுன்னு எங்களுக்கு ඒත් தெரியாது. අපි හැමෝගෙම පාප දරාගත්ත උන්වහන්සේට ඒ පියාණන් එක්ක තිබෙන සම්බන්ධය නැති වෙච්ච ඒ මොහොත කොච්චරනම් දුකක් ඇද්ද. அப்படி எங்க எல்லாரோட பாவத்தை சுமந்து கொண்ட அந்த இயேசு கிறிஸ்துவ கைவிட்ட அந்த நேரம் அவருக்கு எப்படி இருந்திருக்கும். අපිට ඒ මොහොතේ දුන්නා වූ නිදහස වෙනුවෙන් උන්වහන්සේ දරාගත්තේ කොච්චර අමාරු දෙයක්ද. எங்களுக்கு அந்த நேரத்துல ஒரு விடுதலையை கொடுக்கிறதுக்காக ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சிச்சுவேஷன்ல அந்த நேரம் போயிருக்க கூடும். අපි තවම නිදහස ලබාගත්ත නැති කට්ටියට පුළුවන් දෙවියන් වහන්සේ තුලට ඇවිල්ලා යේසුස් වහන්සේ අපි වෙනුවෙන් ඒ පාපය දරාගත්තා කියන එක පිළි අරගෙන ඒ නිදහස භුක්ති විඳින්න. இன்னுமே ஆண்டவர் எனக்காக எனக்கு எந்த பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டார்னு நம்பாத ஆக்கள், விடுதலை பெற்றுக்கொள்ளாத ஆக்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஆண்டவர் எனக்காக ஒரு ஆண்டவர் இருந்து எனக்கு விடுவிக்கிறார்னு சொல்லி ஏற்றுக்கொள்றதுக்கு ஒரு நல்ல நேரம் இது. ඒ අපි යේසුස් වහන්සේ පිළිගත්ත අයට පුළුවන් දෙවියන් වහන්සේ කිව්වා වගේ ඒ පාපයෙන් හැරිලා දෙවියන් වහන්සේ වෙත ඉන්න. අපි සමහර පුද්ගල පුරුදු වෙලා තියෙන අපි සමාව ලැබුණා. ඒත් අපේ පාපය අපි නින්දේ තව දුරටත් කරගෙන යනවා. நாங்க சில ஆட்கள் நினைக்கிறது இப்ப நாங்க ரட்சிக்கப்பட்டுட்டோம், அதால இப்ப நாங்க பாவிகள். அப்படி இல்ல. சில நேரம் எங்க பாவத்தோட எங்களும் நாங்க இந்த நேரத்துல கூட ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு ஆண்டவரோட இன்னும் நெருங்குறதுக்கு நாங்க ஒரு நல்ல சிச்சுவேஷனா இருக்கும் இது. අපි මෙහෙමවත් තීරණය කරගන්න ඕන දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේ පුරුෂපත් වෙලා අපිට දුන්නා වූ නිදහස අපි රැක ගන්න. நாங்க இந்த நேரத்துல டிசைட் பண்ணோம் இயேசு கிறிஸ்து எங்களுக்காக கொடுத்த அந்த பாவ மன்னிப்புல அந்த விடுதலையை வந்து நாங்க ඒ නිදහස රැක ගන්න. அந்த விடுதலையை வந்து நாங்க காப்பாத்திக் கொள்ள අපි යේසුස් වහන්සේ දුන්නා වූ නිදහස වෙනින් ස්තුති කරලා යාඥා කරමු. அந்த இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கொடுத்த விடுதலைக்காக நாங்க நன்றி சொல்லி ஜெபிப்போம். ස්වාමීනි ඔබ වහන්සේ සාමෙන් පුරුෂපත් වූ මොහොතේ පියාණනි, ඔබ වහන්සේ සාමෙන් පියාණන් වහන්සේ තදහැරිය මොහොතේ පියාණනි, ඒ දුක සාමීනි ඔබ වහන්සේ දරාගත් නිසා ස්තුති පියාණනි. ස්වාමීනි ඔබ වහන්සේ සාමීනි ඒ මොහොතේ සාමීනි දරාගත්තා වූ දුක සාමීනි කොහොමද කියලා සාමීනි අපිට කියන්න බෑ සාමීනි වචන වලින්. ඒ පියාණනි ඔබ වහන්සේ දරාගත්තා වූ දුක දරාගෙනත් පියාණනි අපිට සාමීනි ඒ කරා වූ ප්‍රේම නිසා ස්තුති කරනවා පියාණනි. පියාණනි ඔබ වහන්සේ දුන්නා වූ නිදහස පියාණනි භුක්ති විඳින්න පියාණනි ඔබ වහන්සේ තුල ජීවත් වෙන්න පියාණනි ඔබ වහන්සේ කරුණාව තියන්න පියාණනි සියල්ල ඔබ වහන්සේ දැතර බාර කර යදිනවා පියාණනි නාසිරි ජේසුස් වහන්සේ නමයෙන් ආමේන්. சரிசது ஒரு அறிவிப்பு. நீங்க எல்லாரும் நல்லா செய்திருக்கிறீங்க. ஆனா நான் குறிக்கப்பட்ட நேரத்துக்கு சர்வீஸை முடிக்கணும். அதனுடைய தயவுசெய்து கடந்து வாராக்கள் 5, 6, 7 கொஞ்சம் நேரத்தை கவனம் பற்றிக்கொள்ளுங்க. දුන්න වෙලාව ඉවර වුණා. ඒ නිසා අනිත් වෙලාව ගන්න අය ඩග්ගල කෙටියෙන් කියන්න වෙලාව රැක ගන්න කියලා ඉල්ලා සිටිනවා. நாங்கள் வசனத்துக்குள்ள கடந்து போவோம். யோவான் 19வது அதிகாரம் யோவான் 19வது பரிච්ඡේදය 28வது வசனம் 28 வாசிப்போம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கின்றேன் என்றார். ඉන්පස්සේ යේසුස් වහන්සේ සියල්ල තීන්දුව වී තිබෙනවා දැන මට පිපාසයයි කීසේක. இயேசு கிறிஸ்துவானவர் යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ உலகத்துக்கு வந்ததென்ற நோக்கம் මේ ලෝකෙට ආවේකේ ආරමුණ ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காக. එක එක මනුෂ්‍යයන්ගේ පාව කමා කරන්න. அது மாத்திரமில்ல, ඒ විතරක් නෙවෙයි
அவர் வந்து எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி விட்டார். උන්වහන්සේ ඇවිල්ලා සියල්ල සූදානම් කරලා ඉවරයි. என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ මොන මොන දේවල්ද කරන්න ඕනේ? எல்லா விஷயத்தையும் அவர் ஒழுங்குபடுத்தி இருக்கிறார். සියලු දේවල් උන්වහන්සේ අරගෙස්සුවා. ரட்சிப்புக்கு ஏதுவான வழிகளை அவர் வந்து ஆயத்தப்படுத்தி விட்டார். ගැලවීමට මොනවාද අවශ්‍ය ඒකත් උන්වහන්සේ සූදානම් அப்ப කරා. நாம பார்க்கிறோம் என்றால் ஆண்டவர் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாவற்றையும் செய்துவிட்டு ඒ නිසා අපි බලනවා දෙවියන් වහන්සේ කරන්න ඕන වෙලාව ඔක්කොම කරලා ඉවර වෙලා. அதற்கு வழியையும் காட்டி விட்டார். ඒකට තියෙන මාර්ගයක් පෙන්නවා. இப்ப ஆண்டவர் சொன்ன விஷயத்தை நாங்க பார்ப்போம் என்றால் උන්වහන්සේ කිව්වේ කාරණා බලනවා නම් ஆண்டவர் சொன்ன நான் தாகமா இருக்கிறேன். උන්වහන්සේ පිපාසයි කියලා කිව්වා. அதுக்கு முன்னால் ஒரு வசனத்தை அவர் சொல்றாரு என்னன்னா ඊට ඉස්සෙල්ලා එක වචනයක් කියනවා. எல்லாம் நிறைவேறிற்று. සියල්ල තීන්දුවේ තියෙනවා. எல்லாம் நிறைவேறிற்று. සියල්ල තීන්දුණා. அந்த நிறைவேறிற்று அந்த வசனத்துல ඒ තීන්දුණා කියන ඒ වචනේ ரட்சிப்புக்கான எல்லா வழிவகைகளையும் அவர் நிறைவேற்றி விட்டார். ගැලවීමට තියෙන සියලු මාර්ග උන්වහන්සේ තීන්දුව කරලා ඉවරයි. அவர் இப்ப என்னத்துக்கு எதிர்பார்த்து இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. උන්වහන්සේ තව මොන දෙයක්ද බලාපොරොත්තු වෙලා තියෙන්නේ? அவர் தாகமாய் இருக்கிறேன். උන්වහන්සේ පිපාසයෙන් ඉන්නවා කියන එක කියනවා. தண்ணீருக்கு வர தாகம் இல்ல. ඒක වතුර බොන්න ඕනි කියන එක තියෙන தண்ணீர் පිපාසය. குடிக்கிறதுக்கு அந்த தாகம் இல்ல. උන්වහන්සේට තියෙන මානසික පිපාසය නෙමෙයි. அவருக்கு இருந்த தாகம்னா ஆத்ம தாகம். උන්වහන්සේට මේ පිපාසය ආත්ම ගැන තියෙනා ඒ පිපාසය. அவர் அந்த குறிப்பிட்ட அந்த 3 வருடத்தில் உலகத்தை அவரை ஜெயித்திருக்க முடியும். ඒ තියෙන උන්වහන්සේ ගත කරපු ඒ අවුරුදු 3ක් තුල මේ ලෝකේ ජය ගන්න උන්වහන්සේ ජයගෙන තියෙන්නේ පුළුවන් වුණා. அவருடைய வல்லமையால அவர் ரட்சிப்பை எல்லா மக்களுக்கும் கொடுத்திருக்க முடியும். උන්වහන්සේගේ බලයෙන් සියලු මනුෂ්‍යයන්ටම ගැලවීම උන්වහන්සේ දෙන්න තිබුණා. ஆண்டவர் அப்படி செய்யவில்லை. ඒත් උන්වහන්සේ එහෙම කරේ නැහැ. காரணம் எங்களுக்கும் அதுல பங்கு இருக்கு. ඒත් මොනවාද ඒ ගැලවීමට අපිට කවුරුවත් තියෙනවා. அதை அவர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். ඒක තමයි උන්වහන්සේ සූදානම් කරලා තියෙන්නේ. நாம பார்க்கலாம் யாத்திராமத்தில் நாம பார்க்கிற நேரத்துல நாங்க எடுக்க தேவையில்ல. නික්මයාම පොතේ බලනකොට 14வது அதிகாரத்துல நாங்க பார்க்கிறோம். දාත්‍රි පරිච්ඡේදය බලනවා. ஜனங்கள் எல்லாரும் தண்ணீர் தாகத்துக்காக ජනතාව වතුර වෙන්නේ පිපාස වෙනවා. மோசே இடத்துல போய் முறையிடுறாங்க. මෝසෙස් ගිහිල්ලා මොන ගහනවා. ஆண்டவர் என்ன செய்தார்? ඒසොත් දෙවියන්වහන්සේ මොනවද කරේ? கண்மலையை